वेलकम टू ट्रेनिंग मास्टर ट्रेनिंग मास्टर इनके नम्बर पाकपो फोटोशॉप फोटोशॉप वो टेक्स्ट एफेक्ट वह पाकपो फोटोशॉप ओपन पड़ेंगे ओपन फाइल पेटर डॉक्यूमेंट साइज एंत सईसा ओके कंफर्टो अंत साइज को ना ओपन पड़े ओपन पड़ोने पाती वो ना इनकी शेडो एफेक्ट वो पड़पो शेडो एफेक्ट वो पड़पो टेक्स्ट बैकग्राउंड ब्लैक कलर वो पेंट बकेट ये पांग और सब इतना वह सब पाती ग्रेडियंट पेंट बकेट सो ऑप्शन पेंट बकेट ओपन पड़ेंगे पैलेट ब्लैक को बैकग्राउंड वाइट सो बैकग्राउंड इन पैलेट बैकग्राउंड वाइट इंगेम बैकग्राउंड वाइट अदक कलर वो ब्लैक चेंज पड़ी चेंज पड़े टेक्स्ट चूस पड़ेंगे चूस पड़े उ फॉन्ट साइज वेमो इले स्टाइल वेमो चूस पड़ूंगो साइज वो 200 ना वैसे उन्ना साइज वेमो अट्ठे मेल टेक्स्ट कलर के आना ऑप्शन सोलह पेट वैट को इतना क्लिक पड़े टेक्स्ट टाइप पड़िया सेंटर मूव बटन सारी मूव टूल सेन्टर वे वेटे सो इत लेयर टेक्स्ट लेयर सो राइट क्लिक मास्क पांग अब पाती पांग लेयर मास्क लेयर मास्क सो मास्क एफेक्ट को ग्रेडियंट चेंज आगे ग्रेडियंट कलर इलेना चेंज आगा मैं ना पड़ेना पेंट बकेट पे क्लिक पड़ी लांग क्लिक पड़ी ग्रेडियंट टूल चूस पड़े चूस पड़े सो इत कॉर्नर टू इतना वह टेक्स्टा पड़ालों उ ना टेक्स्टा पड़ी सूपर सो इत वे ना कुटे नेक्स्ट पड़ेना आल्ट पिछड़ी इत टेक्स्ट कापी को सो कंट्रोल टी इतेंगे आल्ट पिछड़ी एड़े कंट्रोल टी कोई फ्री ट्रांसफॉर्म की मारे ऑप्शन को ओपन आचा एंटर को ना इत लेयर कापी पड़ लेयर मैं पड़े राइट क्लिक कोई ब्लेंडिंग ऑप्शन अब इंगे मेल पाती लेयर का ओपेसिटी सो ओपेसिटी मट कमी पड़ेंगे वो ना एल टेक्स्ट को वर ग्रेडियंटा कोटे सपोज नहीं टेक्स्टा को सूपर इम मट वे इम मटिया वो हाल्ट पिछड़ी नान ए डी को मूँ का पड़ेना ए कोई डी को सो एल्त वह पाती मास्क अब इनपूंग ग्रेडियंट वो कलरे करेक्टा ओपन को डी को सो इे कुछ कुछ मूव पड़ें मूणु लेयर अब आल कंट्रोल पिछड़ी मूणु लेयर सेलेक्ट पड़ेंगे सेलेक्ट पड़े और आल्ट पिछड़ी ए की वरपो कंट्रोल टी फ्री ट्रांसफर पों एंटर को इतक वो मूणु लेयर अब सेलेक्टेद ओपेसिटी मटे कुछ शेडो एफेक्ट अब इधर एफक्ट शेडो को एफक्ट तव नफक्टू नमक इत तव नफक्टू वो टेक्स्ट वो नम्बा पड़ मुड़ी टेक्स्ट टूल वैट कलर वेमो अंत कलर यदो टेक्स्ट वेमो नहीं कुटे वनटी इे वह पाती क्लिक राइट क्लिक वो ब्लेंडिंग ऑप्शन ब्लेंडिंग ऑप्शन वह पाती ऑप्शन सो उ क्रिएटिव तक मारे वो शेप वर वेमो एल शेप वर वे मुझे सो इतना वह पाती ड्राप शेडो अब ब्लैको बैकग्राउंड ब्लैक वो नमक शेडो वो सो इनर शेडो अब इनर शेडो वह पाती कलर सो इत कलर ड्राप शेडोल पाती ब्लैक सो ब्लैक नम्बर रेड एना कुछ ऐसा बैकग्राउंड नमक वो शेडो कलर सो इनर शेडो वह पाती चेंज पड़ी आउटर ग्लो और एफेक्ट इनर ग्लो और एफेक्ट
பீவல்ஸ் அண்ட் எம்போசஸ்ன்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் 3D எஃபெக்ட்ஸில் கொண்டு வரதுக்கெல்லாம் யூஸ் ஆகும். சப்போஸ் இந்த அவுட்டர் க்ளோவும் இன்னர் க்ளோவும் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 3D எஃபெக்ட் ஷேப்ஸ் எல்லாம் வந்து இதில் தெரிய வரும். இதுலேயே டெக்ஸ்டர் ஒரு எஃபெக்ட் இருக்கு. ஸோ உங்களுக்கு எப்படி என்ன க்ரியேட்டிவிட்டியில் வேணுமோ அது எல்லாமே நம்மளால் வந்து சேஞ்ச் பண்ண முடியும். இதே வந்து இது வந்து கலர் வந்து வேறு கலரில் இருக்குது, டெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு கலரில் நீங்கள் கொடுக்குறீங்க. இப்போ இது ஒயிட்டாக இருக்குல்ல, சப்போஸ் ரெட்டில் கொடுக்குறேன். ஸோ ப்ளட் எஃபெக்ட்லாம் இதில் வந்து கொடுக்க முடியும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரைட் கிளிக்கு பிளெண்டிங் ஆப்ஷன், பிளெண்டிங் ஆப்ஷனில் இவ்வளோ எஃபெக்ட்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்ட்டுக்கான எஃபெக்ட்டு. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஃபில்டரில் ஆர்டிஸ்ட்டு ப்ளர்ரு, ப்ரஷ் ஸ்ட்ரோக்ஸு, டிசார்ட்டு, நாய்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே ஆக்டிவேஷன் ஆகும். ஸோ உங்களுக்கு எந்த எஃபெக்ட்டில் வேணுன்றதை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா கொடுத்துன்னு வந்தீங்கனாலே உங்களுக்கு எஃபெக்ட்ஸ் வந்து கொடுக்க முடியும். ஸோ லைட்டிங் எஃபெக்ட், ஹைலைட்டு இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் உங்களால் பண்ண முடியும். ஸோ எஃபெக்ட்ஸ், டெக்ஸ்டுடைய எஃபெக்ட் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதுதான். டெக்ஸ்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. டைப்பு டெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹாரிசென்டல் ஒன்று இருக்குது, வெர்டிக்கல் டைப் ஒன்று இருக்குது. இது ரெண்டுமே நம்ம ஆல்ரெடியும் கிளாஸில் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இதுலேயும் பாருங்கள் ஒரு நிமிஷம். நீங்கள் வெர்டிக்கல் ஒன்று இருக்குது, வெர்டிக்கலில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரம் பாட்டம் டு டாப் டு பாட்டம் வந்து வரும் உங்களுக்கு. ஸோ இது வந்து வெர்டிக்கலு. ஃப்ளிப்பு அப்படின்ட்டு ஒன்று இருக்கும். ஹாரிசென்டல் டைப் மாஸ்க் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. என்னென்னா பேக்ரவுண்ட் என்ன கலரோ அந்த கலரில் வந்து நமக்கு சூஸ் ஆகும். சூஸ் பண்ணிவிட்டு ஸோ இதை வந்து நம்ம மூவ் பண்ணி பார்த்தோம்னா உங்களுக்கு தெரியும், பேக்ரவுண்ட் மட்டும் பேக்ரவுண்ட் கலர் மட்டும் நமக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷனுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாஸ்க்கு, லேயர் மாஸ்க்கு, வெர்டிக்கல் மாஸ்க்கு யூஸ் ஆகும். ஸோ ஒர்க் பண்ணி பாருங்கள். எஃபெக்டை வந்து பொறுமையாக உட்காந்து ஒன்று ஒன்றா ஒர்க் பண்ணிங்கன்னா உங்கள் க்ரியேட்டிவ்க்கு தகுந்த மாதிரி எல்லாமே பண்ணலாம். கோல்டு எஃபெக்ட், ப்ளட் எஃபெக்ட் இது எல்லாமே பண்ண முடியும். ஸோ ப்ளட் எஃபெக்ட்ன்றது இதுதான். இதுலேயே கோல்டு எஃபெக்ட் அப்படின்றது பார்த்திங்கன்னா அந்த பிலோ அண்ட் எம்பசஸ்ன்னு ஒன்று இருக்கு இல்லையா. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கலர் இன்னர் ஷேடோ வந்து டார்க்கு எல்லோவாகவும், ஸோ அவுட்டர் ஷேடோ வந்து லைட் ஆரஞ்ச் கலரும் கொடுத்துட்டு அந்த பிலோஸ் அண்ட் எம்பசஸ் வந்து மூவ் பண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் சைஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி பார்த்திங்கனாலே உங்களுக்கு கோல்டன் கலர் எஃபெக்டெல்லாம் உங்களுக்கு டெக்ஸ்டில் வரும். ஸோ டெக்ஸ்டுடைய கிளாஸஸ் அவ்வளோதான். ஸோ ஒர்க் பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸஸ் வந்து ஃபோட்டோஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா பேனர் டிசைன், விஸ்டிங் கட் டிசைன்ஸு, அண்ட் தென் பேம்ப்ளெட், ப்ரௌச்சர்ஸ், இந்த டிசைன்ஸ் முடித்தாக்கா கிளாஸஸ் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட்டடாக முடிஞ்ச மாதிரி. ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணுறதுல தான் இருக்குது, டீச் பண்ணுறது டீச் பண்ணியாச்சு, இதுக்கப்புறம் ஒர்க் பண்ணுற விஷயத்தில் தான் இருக்குது. ஸோ க்ரியேட்டிவிட்டி அப்படின்றது காப்பி பண்ணி காப்பி பண்ணி அப்படியே என்ன பண்ணுறனோ அதையே பண்ணிகிட்டு இருக்காதிங்க. நீங்கள் புதுசு புதுசாக வந்து க்ரியேட் பண்ணுங்கள், அப்போ தான் க்ரியேட்டிவிட்டியும் உங்களுக்கு வளரும். ஸோ ஃபோட்டோஷாப்பில் அடுத்தடுத்து உங்களால் தெரிஞ்சுட்டு போக முடியும். நான் என்ன பண்ணன்றது அப்படி நான் எக்ஸாம்பிளுக்கு தான் உங்களுக்கு பண்ணேன். இதை வச்சு உங்களால் என்னென்னலாம் பண்ண முடியுமோ பண்ணலாம், நீங்கள் பண்ணணும். அப்படி பண்ணால் தான் உங்களால் வந்து க்ரியேட்டிவிட்டி வளர்த்து முடியும். ஃபோட்டோஷாப்பு இதை வந்து ரொம்ப சீப்பாக வந்து எல்லா இடத்துலையுமே வந்து இது கிளாஸஸ் எடுக்கிறாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா இது கற்றுக்குறானுங்களே தவிர இதில் வந்து நாலேஜபிளாக வந்து கடைசி வரைக்கும் வர முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன கற்றுக்குறாங்களோ அதையே தான் பண்ணுறாங்களே தவிர புதுசாக எதுவுமே அவங்களால் பண்ண முடியல. ஸோ இதில் பண்ணலாம், நான் பண்ணேன்னு வச்சுங்க, அது அதை மட்டும் பண்ணி பார்த்துட்டு கெத்துக்காக படிச்சுட்டு கம்மெண்ட் போயிட்டே இருப்பீங்க. ஸோ நீங்கள் உங்கள் க்ரியேஷனுக்கு தகுந்த மாதிரி சின்னதாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் லோக்கலாக இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் க்ரியேஷன் பண்ணதாக இருக்கும். ஸோ அதை வச்சு கொஞ்சம் எஃபெக்டை மாற்றுறது, நான் கற்றுக் கொடுத்த கலரில் கலர்லேருந்து வேறு கலரில் மாற்றுறது, இல்லை வேறு எஃபெக்ட் மாற்றி பார்க்குறது, வேறு ஃபாண்ட் ஸ்டைஸை வச்சு பார்க்குறது, நம்ம கட் காப்பி பேஸ்டெல்லாம் கொடுத்துருப்போம் அதையும் டெக்ஸ்ட்டையும் வச்சு மெர்ஜ் பண்ணி பார்க்குறது, இதெல்லாம் பண்ணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸஸ் வந்து பார்த்திங்கன்னா விசிட்டிங் கார்டு, பேனரு அண்ட் டிசைன்ஸ் வந்து பண்ண போகிறோம். ஸோ இது இதோட நம்ம ஃபோட்டோஷாப் கிளாஸஸ் வந்து முடிஞ்சிச்சு. அண்ட் தென் டிஜிட்டல் ஆர்ட் ஒன்று இருக்குது, அது ஒன்று முடிச்சோன்னா கிளாஸஸ் டோட்டலாக முடிஞ்ச மாதிரி. ஸோ இன்னி கிளாஸஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான். இந்த கிளாஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.